ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பேர்ட் பேரடைஸில் ஒரு சூப்பரான கலர்ஃபுல் மொமெண்ட்டை தான் வந்து பார்க்க போகிறோம். மக்காவோட ஃபீடிங் டைம். பேர்ட் பேரடைஸ் வந்த உடனே மக்காஸோட சவுண்ட், கலர்ஸ் எல்லாமே வந்து நம்மளை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணும். ஃபீடிங் டைம் ஆரம்பித்த உடனே ஸ்டாஃப் வந்து அவங்களோட ஃபேவரட் ஃப்ரூட்ஸான பனானாஸ், நட்ஸு, சீட்ஸு, பெர்ரிஸ் எல்லாமே வந்து ட்ரேல ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. மக்காஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். சில மக்காஸ் வந்து ரொம்ப ஜலஸாக இருக்கும், பக்கத்தில் இருக்க மக்காவோட சண்டை போடும். சிலது வந்து அடுத்த ஃப்ரூட்டை வந்து பார்த்திங்கன்னா கிராப் பண்ணும். கிட்ஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். ஃபீடிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாஃப் கொஞ்சம் இன்ஃபோம் ஷேர் பண்ணுவாங்க. மக்காஸ்லாம் வந்து ஃபாரஸ்ட்டில் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து எப்படி பிரேக் பண்ணும், சீட்ஸ் ஸ்ப்ரவுட் ஆக எப்படியெல்லாம் வந்து ஹெல்ப்பாக இருக்குது, அவங்களோட விங் ஸ்பீட் மாதிரி சில இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பேர்ட் பேரடைஸில் மக்கா ஃபீடிங் டைமை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பேர்ட் பேரடைஸ் போவீங்கன்னா ஃபீடிங் டைமை கண்டிப்பாக செக் பண்ணிட்டு போங்க. ரொம்ப என்டர்டைனிங்காக இருக்கும். தேங்க்யூ.